இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல சொல்லக்கூடிய பொண்ணுடைய அப்பாவுக்கு ரொம்ப இருமல்னாலும் இருமல், அந்த அளவுக்கு இருமல் வருமாமா. என்ன சொல்ல போனா அவங்களால பேசவே முடியாதாமா. பேசுனாங்கன்னா இரும்பி இரும்பி அவங்க என்ன பேச வர்றாங்கன்னே புரியாது. அந்த அளவுக்கு இருமல் வரும். அவங்க வந்து கடைக்கெல்லாம் போகும்போது ஆளுகள பார்த்தா பேசக்கூட முடியாம தவிப்பாராமா. பேசுனாங்கன்னா அவ்ளோ இருமல் வருமாமா. அப்போ அந்த பக்கத்துல இருக்கவங்க பேச்சு குடுக்குற ஒரு ஆள்னா, பேசுறது கேட்கிற ஆளுக்கே வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாரி ஒரு மாதிரி இருக்குமாமா. அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரெஸ்பயர பத்தி கேட்டாங்க. கேட்டு அவங்க வந்து வாங்கி இதோட 3வது பாட்டில்ல அரைவாசி இருக்காமா. அதுக்குள்ளேயே வந்து அந்த அளவுக்கு இருமல் வந்து நின்னுடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்ல நல்ல ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ഉപ്പാക്ക് നല്ലോണം ചുമയുണ്ടായിന്. നല്ലോണം വെച്ചാൽ സംസാരിക്കാൻ തന്നെ കഴിയില്ല. ഷോപ്പിലെല്ലാം പോയി കഴിഞ്ഞാൽ പിന്നെ ഭയങ്കര ചുമയിട്ട് ആളുകൾ സംസാരിക്കാനൊന്നും പറ്റലില്ല എന്ന് പറഞ്ഞ്. ഇപ്പം മാഷാ അല്ലാഹ് എന്താ പറയുക, ഞാൻ 3 ബോട്ടിലോളം കഴിച്ചിന്. 4ാമത്തെ ബോട്ടിലിൻ്റെ പകുതി 4 ബോട്ടിലല്ല 3 ബോട്ടിൽ, 2 ബോട്ടിൽ മൊത്തമായിട്ട് കഴിച്ച്. എന്നിട്ട് 3ാമത്തെ ബോട്ടിലെ പകുതി കഴിച്ച്. ഉപ്പാൻ്റെ പിന്നെ മാറി. ഇപ്പം അങ്ങനെ ചുമയൊന്നും ഇല്ല. മാഷാ അല്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് നല്ലതന്നെ.